எப்பவுமே மூணு பண்ணாங்க. Wow. Hey, lights, camera, action. ஓகே நான் பேசுறேன். வணக்கம். நாங்க பொண்ணு சைடா மாப்பிள்ளை சைடா அந்த காமெடி வேணும். அந்த காமெடி வேணாம். ரெண்டு சைடு ஒண்ணா. அது அவன் ஜோக். எப்பவுமே மெக்கானிக்கல் அண்ட் ஐடி மேக்ஸ் தி பெஸ்ட் பேர். அவங்க அதை ப்ரூவ் பண்ணி காட்டினாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஐ திங்க் டவர் பார்க்ல வந்து ஒரு சின்னோண்டு பூ வச்சு ப்ரொபோஸ் பண்ணான். அது எனக்கு தெரியும், ஏன்னா வச்சிருந்தா ரொம்ப நாளா அந்த இதுல. ஃபர்ஸ்ட் ஸ்ருதி கூட எக்ஸ்பீரியன்ஸ் இவனை தள்ளி விட்டுட்டு இவனுக்கு மண்டை அடிபட்டு அவன் எழுதுட்டு ஃபர்ஸ்ட் இப்படி அழுறாரு. அப்புறம் எங்க எல்லாரையும் அழ வச்சுட்டு இருக்கு. ஆமா. Coming to their wedding day. We wish them happily ever after from here onwards. Happy married life. ஹாப்பி மேரிட் லைஃப். ஜர்னி. நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். ஒரு 14 பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். காலேஜ் நான் வந்து 2014 ஜாயின் பண்ணேன். எண்டானது வந்து 2017. அந்த டியூரேஷனில் கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒன் ஆஃப் த ஃப்ரெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி. நாங்கள் அப்படியே ஃப்ரெண்டாக இருந்தோம். லவ் ஆகும்னு நினைக்கல, பட் லவ் ஆயிடுச்சு. லைக் வி ஆர் க்ளோஸ் டு ஈச் அதர். அவங்க அஃபெக்ஷன் இருந்தது, நல்ல லவ் இருந்தது. அதுக்கப்புறம் I found that she is one way for me. And 2017 we got to know that we are meant for each other, and I proposed her and she said yes. வெறும் நல்ல நல்ல பாட்டு மட்டும் தான் சொல்றான். நிறைய சண்டை கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு அவ்வளோ சண்டை வரும். ரெண்டு பேருமே அப்படியே ஆப்போசிட். சின்ன வயசுல இருந்து நான் ரொம்ப இம்மெச்சூர் ஸ்டேட்ல இருந்து இப்போ நான் ரொம்பவே மெச்சூர்டா இருக்கேன். ஸோ அந்த ஜேர்னி ஃபுல்லாமே இவன் இருந்திருக்காங்க கூட. ஸோ எனக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இவன் இல்லைன்னா வந்து லைஃப் வந்து மூவ் ஆகாது. ஒரு ஹோம் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எங்க அம்மா அப்பா மாதிரி. நெக்ஸ்ட் வந்து சூர்யா அப்படி ஆயிடுச்சு எனக்கு. கல்யாணம் பண்ணிட்டோம். ஹாப்பியான ஒரு சிச்சுவேஷன் கிரியேட் ஆச்சு. எல்லாரும் we got married today. நீயும் நானும் அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். ஆயுள் காலம் யாவும் அன்பே நீயே போதும். இமைகள் நாங்கும் போர்த்தி இதமாய் நாம் தூங்கலாம். நீயும் நானும் அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். என் பாதம் நீ, நான் போகும் தூரம் நீ அறி. என் பாதம் நீ, என் பூமி நீ, என் ஆதி எல்லாம் நீ அறி. என் பாதம் நீ, நான் போகும் தூரம் நீ அறி. என் பாதம் நீ, என் பூமி நீ, என் ஆதி எல்லாம் நீ அறி. நீயும் நானும் வந்தே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம்.
நான் தீர்க்கவே வெந்நீரில் மீனாய் நீந்துவேன் உன் காதலை கடன் வாங்கியே என்னை நானே தாங்குவேன் உன் பாதியும் என் நீதியும் ஒன்றேதான் என்று வாழ்கிறேன் உன் கண்களில் நீர் சிந்தினால் அப்போதே செத்து போகிறேன் சாலையோர பூக்கள் சாய்ந்து நம்மை பார்க்க நாளை தேவையில்லை பெண்ணே நாளும் வாழலாம்